குழந்தையின் சளி மற்றும் இருமல ஒரே ஒரு பொருள் வச்சு சரி செய்ய முடியுமா? ஆமாங்க. கண்டிப்பா முடியும். அது நம்ம சித்திரத்தை தான். சித்திரத்தை கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு சுக்கு மாரியே இருக்கும். இது நம்ம குழந்தைங்க இருக்க எல்லா வீட்லயுமே கண்டிப்பா வச்சிருக்க வேண்டிய ஒரு பொருள். சித்திரத்தைய 1/2 டீஸ்பூன் எடுத்து தேன்ல குழச்சு, அத காலை, மாலை 2 நேரம் குடுத்தோம் அப்டின்னாலே, சளி இருந்தாலும் நல்லா கரைஞ்சு வந்துரும். இருமல் இருந்தாலும் நல்லா மட்டுப்பட்டுரும். ஒரு சில குழந்தைங்க தேன்ல கலந்து சாப்பிடல அப்டின்னா, அதுக்கு பதிலா பால்ல நீங்க மிக்ஸ் பண்ணி கூட காலை, மாலை 2 வேளை குடுத்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். காய்ச்சல்ல இருக்க குழந்தைங்க ஒரு சில டைம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு காலையில மட்டும் பால்ல இத மிக்ஸ் பண்ணி குடுத்தீங்க அப்டின்னா, பசிய தூண்டுறதோட நல்லா சாப்பிடவும் செய்வாங்க. 6 மாசத்துக்கு மேல இருக்க எல்லா குழந்தைகளுக்குமே இத குடுக்கலாம்.